ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் மேட்டு தெரியுமா. ஸோ உங்களுக்காகவே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் இன்ஃபர்மேஷன்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு வெளியில் வாழ்ந்துட்டு இருக்கிறனால அதில் இருக்கிற விஷயந்தான் உண்மைன்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் தண்ணிக்கு அடியிலுமே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் புதஞ்சிருக்கு. சொல்லப்போனால் நம்ம தண்ணிக்கு வெளியில் பேசுகிற சத்தம் எந்த அளவுக்கு ட்ராவல் ஆகுமோ அதை விட 4.3 மடங்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக தண்ணிக்குள்ளே சவுண்டு ட்ராவல் ஆகுன்னு சொல்கிறாங்க. இதனால தான் நம்ம தண்ணிக்குள்ளே விழுந்த உடனே நம்மளை சுற்றி பல உயிரினங்கள் நம்மளை சாப்பிட்றதுக்காக ரெடியாக இருக்க போல். ஜெர்மனில் இருக்கிற ஒரு ஊரோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா வியாஸ்கேம் தான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீடியா வாழ்ன்ற ஒரு கேசல் இருக்குது. ஸோ கேசல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாரி பாட்டர் படத்தில் வர மாதிரி வீடுகள் தான். ஸோ ரொம்பவே சினிமாவில் மட்டும் பார்க்குற அந்த மாதிரி வீடு பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் இருக்கிற இந்த ஊரில் இருக்குது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 850 வருஷமாக ஒரே குடும்பம் தான் வாழ்ந்துட்டுருக்காங்களாம். அதாவது 33 ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. ரீஇன்கார்னேஷன் உண்மையாக பொய்யான்ற வாதம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்கிற சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில் இருக்கிற மணிப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு சின்ன வில்லேஜில் 13 வயசு பையன் பார்த்தீங்கன்னா 8 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் அதாவது கால்வாயில் விழுந்து இறந்துருக்கான். திருப்பி அவனோட கிராமத்துக்கே நான் தான் அந்த பையனும் சொல்லியிருக்கான். அவனோட தங்கை, ஸ்கூல் ஹெட்மாஸ்டர், பேரண்ட்ஸ் போன்ற எல்லாருமே கரெக்டாக சொல்லியிருக்கான். இது மட்டும் இல்லாமல் அந்த சமயத்தில் வாங்குறப்ப அவனுக்கு நடந்த சம்பவத்தில் கேள்வியாக கேட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே அவன் கரெக்டாகவும் சொல்லியிருக்கான். இதனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். உங்கள் வீட்டு மேலே யாராவது வண்டி ஓட்டிகிட்டு போனால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனால் இதே மாதிரி வீட்டு மேலே வண்டி ஓட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு வில்லேஜ் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ட் ஆகிருக்கு. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா மோசில்லான்ற ஒரு வில்லேஜ் தான். இது பார்த்தீங்கன்னா ஈரானில் இருக்குது. இங்கே இருக்கிற வீட்டுக்கு மேலே தான் ஸ்ட்ரீட்டே இருக்குமா. ஸோ படிக்கட்டு மாதிரி ஒவ்வொரு வீடுமே கட்டியிருப்பாங்கன்னா அதுக்கு மேலே இருக்கிற ஸ்ட்ரீட்டில் தான் பார்த்தீங்கன்னா மற்றவங்க ட்ராவல் பண்ணுவாங்கன்னா சாதாரணமாக நம்ம கொடிக்கயத்தில் யாராவது கொடியை போட்டோன்னா இப்போ இருக்கிற அப்பார்ட்மெண்ட் மக்கள் பார்த்தீங்கன்னா சண்டைக்கு வராங்க. ஆனால் வீட்டு மேலேயே வண்டி ஓட்டி போட்டதுனால யாருமே எந்த கேள்வியுமே கேட்காம சண்டை இல்லாமல் வந்துட்டுருக்காங்க. நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா லெட்டர் ஏதாச்சும் அனுப்பணும்னா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ₹1 ₹2 ஸ்டாம்பை ஒட்டி அனுப்புவோம். இந்த கல்ச்சர் முதல்ல எங்கே ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டனில் தான். ஸோ அவங்க எந்தெந்த நாட்டில் இன்வைட் பண்ணியிருந்தாங்களோ ஸோ அந்த நாட்டில் இதே கல்ச்சரை உருவாக்கியிருந்தாங்க. இன்னமும் ஸ்டாம்ப் போட்ட கலாச்சாரத்தை நம்ம பிரிட்டன் கிட்டேருந்து கற்றுக்கிட்டு இன்னமும் அதை நடைமுறையில் வச்சுட்ருக்கோம். இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் இந்த கல்ச்சர்லாம் மாறணும்னு சொல்லிட்டு எல்லா இந்தியர்கள் சார்பாகவும் கேட்டுக்கிறேன்.